நியூ காஞ்சனா ஜுவல்லர்ஸ் 2026 4ஆம் மாதம் 19ஆம் திகதி மற்றும் 20ஆம் திகதி அக்ஷய திருதியை முன்னிட்டு முன்கூட்டியே தங்க நகைகளை முன்பதிவு செய்து சிறப்பு சலுகைகள் மற்றும் பரிசில்களை பெற்றுக் கொள்ளுங்கள். உங்கள் பழைய தங்க நகைகளை விசேட பெறுமதியுடன் புதிய நகையாக மாற்றிக்கொள்ள அரிய சந்தர்ப்பம். அனைவருக்கும் வியப்பூட்டும் பரிசில்களும் விலை கழிவுகளும் உங்கள் திருமண ஓடர்களுக்கு விசேட சலுகைகளும் வழங்கப்படும். நியூ காஞ்சனா ஜுவல்லர்ஸ், இலக்கம் 148 கீழ் ஏ பசார் பேதி வவுனியா. தொடர்புகளுக்கு 07622224217 அல்லது 07641222984. நியூ காஞ்சனா ஜுவல்லர்ஸ், தங்கம் மின்னட்டும், மங்களம் பொங்கட்டும்.